Hi guys, this is reviewer Pradeep. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ராயல் என்ஃபீல்டு புல்லட் ES 350யோட 2 months ஆஃப்டர் யூஸ் ரிவ்யூ தென் டெக்னிக்கல் ஃபியூச்சர்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 2 months ஆஃப் ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் இன் ராயல் என்ஃபீல்டு புல்லட் 350 மாடல் ES. Then mileages and what are issue I've been facing so far. ஸோ இதெல்லாமே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் இந்த வீடியோவில். ஸோ ஸோ இந்த 2 monthsல ஆல்மோஸ்ட் 500+ கிலோமீட்டர் வந்து நான் ரைட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து வண்டி ஃபஸ்ட்டாக ஃப்ரெஷ்ஷாக வாங்குறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வந்து தருவாங்க ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வண்டி வாங்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பம்பர் ப்ளஸ் இந்த ஹெட்லைட் கேப், ஸோ இது ரெண்டும் வராது. மற்றபடி வந்து மித்ததெல்லாமே வந்து அவங்களே தந்துடுவாங்க. ஸோ இந்த பம்பர் பார்த்திங்கன்னா நீங்கள் ஷோரூமில் போய் கேட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் அரவுண்டு 3500 சொல்லுவாங்க. ஸோ அது 6 kg மெட்டல். ஸோ இது வந்து 4 kg and 500 gram மெட்டல். ஸோ விச் ஐ brought from Amazon. அண்ட் திஸ் ஹெட்லைட் கேப் ஸோ மோஸ்ட்லி அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஸோ யூ கேன் பர்ச்சேஸ் ஃப்ரம் எனி அதர் வெண்டார் ஆர் Amazon. So in this cost will be around 80 rupees. So you can purchase from Amazon itself. Then ஸோ இந்த நம்பர் பிளேட் பார்த்திங்கன்னா இதுவும் வந்து அவங்க ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. அண்ட் தென் தி சீட் கவர் ரியலி ஒர்த்து தான் இந்த சீட் கவர். ஸோ ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்குது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. ஸோ இது அவங்க ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க. தென் தட்ஸ் இட் ஃப்ரம் பர்ச்சேஸ் சைடு. ஸோ ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து இந்த வண்டியில் என்ன ஒரு மேஜர் ட்ராபேக்னால் ஃபஸ்ட்டு கியர் போடும்போது வந்து லொடக்குன்னு ரொம்ப சவுண்டு வருது. ஸோ அங்கே ஷோரூம்லேயும் கேட்டப்பையும் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஓகே இதெல்லாம் யூஷுவல் சவுண்டு தாங்க, ஸோ அதை ஒன்றும் பண்ண முடியாது. நாட் ஓன்லி புல்லட், கிளாசிக் ஆல்சோ தஸ் issue will be there, not issue, but CC engine very huge, ஸோ அதனால் வந்து இப்படி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து மேஜராக நோட்டீஸ் பண்ணுற பாயிண்ட்டு, ஸோ நீங்கள் எப்போ ரைட் போனாலும் அல்லது வந்து ரைட் போகிறதுக்கு பிளான் போட்டாலும் ஸோ சில விஷயங்களெல்லாம் நீ வந்து நோட் பண்ணியே ஆகணும். ஸோ ஃபஸ்ட் திங் வந்து டயரோட ப்ரெஷர். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பின்னாடி வந்து 40, முன்னாடி வந்து 30, அந்த ஏர் ப்ரெஷர் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து ரைடிங் கம்ஃபோர்ட் கிடைக்கும், ப்ளஸ்ஸு வந்து மைலேஜும் கிடைக்கும். என்னடா ஏர் ஃபில் பண்ணால் எப்படி மைலேஜ் கிடைக்குன்னு பார்க்குறீங்களா? ஸோ அது வண்டியில் டயரில் இருக்கிற ஏரை பொறுத்து தான் வந்து அந்த புல்லிங் பவர் இருக்கும். ஸோ அதை வச்சு தான் நான் சொன்னேன். தென் த செயின். ஸோ செயின் வந்து நீங்கள் எப்பயுமே வந்து லூப்ரிகண்ட்டாக பண்ணி வச்சுட்டே இருக்கணும். ஸோ லூப்ரிகன்ட் ஸ்ப்ரே பார்த்தீங்கன்னா அரௌண்டு 180 rupees வரும். ஸோ நீங்கள் வந்து ராயல் என்ஃபீல்டு ஷோரூம்லேயே கேட்டிங்கன்னா தருவாங்க. ஸோ டோன்ட் யூஸ் ஆயில். நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த இன்ஜின் சைடு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இங்கே வந்து ஸ்ப்ளிட் ஆகும். ஸோ ஸ்ப்ளிட் ஆகிடுச்சுன்னா டஸ்ட்டு இதெல்லாமே வரும்போது அங்கே வந்து அந்த டஸ்ட்டை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கும். ஸோ அது பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதனால் டோன்ட் யூஸ் ஆயில். ஸோ லூப்ரிகண்ட் யூஸ் பண்ணுங்கள். அந்த லூப்ரிகண்ட் கூட நீங்கள் அரௌண்டு 5 to 6 times யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் நீங்கள் பார்த்துக்கணும், ட்ரை ஆகாமல் இருக்கணும் இந்த செயின் ப்ராக்கெட். ஸோ அதுவும் கொஞ்சம் என்ஷூர் பண்ணிக்கோங்க. தென் ஆயில். ஸோ ஆயில் லெவல். ஸோ இப்போ ஆயில் வந்து நான் ஃபஸ்ட் சர்வீஸ் வந்து விட்ருக்கேன். ஸோ ஃபஸ்ட் சர்வீஸோட நான் ரிவ்யூ வந்து நான் உங்களுக்கு தனியாக செப்பரேட் வீடியோவில் போடுறேன். ஸோ இந்த ஆயில் லெவல் பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா, எல்லோ கலரில் இருக்கும். ஸோ இது எல்லாமே ஆயில் தான். ஸோ இது வந்து ஃபில்லாக இருக்கணும். ஸோ
அந்த மினிமம் லெவல் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதுக்கு கீழே வந்து போகக்கூடாது. ஸோ அதை வந்து என்ஷூர் பண்ணிக்கணும். தென் வேறு என்ன, இந்த ஃப்ரண்ட் சைடு வந்து இந்த மானிட்டரிங்கில் பார்த்தீங்கன்னா என்ன என்ஷூர் பண்ணாங்கன்னா, இந்த ஆன் பண்ண பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் லைட் வந்து க்ளோ ஆகுதான்னு பார்க்கணும். ஏன்னா ஏபிஎஸ் லைட் வந்து எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா ஆக்சிடெண்ட் பிரேக்கிங் சிஸ்டம். ஸோ எதுக்கு இதுன்னா, ஸோ நீங்கள் வந்து இந்த க்ளோ லைட் ஆகலைன்னா, ஸோ நீங்கள் வந்து எப்படி சொல்கிறேன்னா சடன் பிரேக் வந்து ஒர்க் ஆகாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு 70 or 80 கிலோமீட்டர் ஸ்பீட் போயிட்டுருக்கீங்கன்னா இந்த ஏபிஎஸ் லைட் வந்து ப்ளோ ஆகாது. இட் மீன்ஸ் யூ கான்ட் ஸ்டாப் within 2 or 1 second. Something is happened on road or something crossed suddenly. ஸோ நீங்கள் வந்து வண்டி வந்து சடனாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் இந்த ஏபிஎஸ் சிஸ்டம். ஸோ சப்போஸ் வந்து 70 or 80 கிலோமீட்டர்ஸ் போயும் இந்த ப்ளோ ஆகிடுச்சுன்னா யூ ஹாவ் டு செக் தி சென்சார்ஸ். ஸோ சென்சார் வந்து இங்கே இருக்கும். ஸோ இதுதான் ஏபிஎஸோட சென்சாரு. ஸோ இந்த ரொட்டேஷ்னல் அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதை வச்சு தான் வந்து எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணோம். அதை நீங்கள் செக் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் வண்டி வாங்கினீங்கன்னா 3 இயர்ஸ்க்கு வந்து சென்சார் வாரண்ட்டி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ராயல் என்ஃபீல்டில் கன்சிடர் பண்ணிட்டு அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுனா ரீப்ளேஸ் பண்ணிக்கணும். தென் சுவிட்ச் கில் சுவிட்சும்பாங்க இது. ஸோ இதை நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது பேட்ரி டைப்பில் வந்து ஒன்று இது பார்த்திங்கன்னா, இது நாட் பேட்ரி, இது வந்து இன்ஜினோட இண்டிகேட்டரு. ஸோ இஎஃப்ஐ டெக்னாலஜியில் இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த இஎஃப்ஐ டெக்னாலஜியில் பார்த்திங்கன்னா இது இஎஃப்ஐ டெக்னாலஜியை தான் எஃபிஷியன்ட் ஃபியூயல் இன்ஜெக்ஷன் இதை தான் வந்து இண்டிகேட் பண்ணுது. சப்போஸ் இது வந்து லைட் ப்ளோ ஆகிட்டே இருந்ததுன்னா நீங்கள் வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ண பின்னாடி இது வந்து ஆஃப் ஆயிரும். ஸோ வண்டி இந்த எல்இடி வந்து ப்ளோ ஆகிட்டே இருக்குன்னா நீங்கள் வந்து ராயல் என்ஃபீல்டு ஷோரூம் வந்து கன்சிடர் பண்ணுறது நல்லது. தே வில் செக் தி இஎஃப்ஐ டெக்னாலஜி லைக் யூனோ அந்த இதை இஎஃப்ஐ டெக்னாலஜியை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இஸ் இட் ஒர்க்கிங் ஃபைன் ஆர் நாட் அதை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ தே ஹாவ் செப்பரேட் மெட்டீரியல் ஃபார் தட். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, ஸோ நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா மைலேஜ் பார்த்திங்கன்னா அரௌண்டு இது எனக்கு 40+ கொடுக்குது. ஸோ நீங்கள் இதை வந்து நீங்கள் பார்க்கணும். ஸோ மைலேஜ் வந்து எனக்கு 40+ கொடுக்குதுன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் அதுவும் பார்த்தீங்கன்னா 60 கிலோமீட்டர். ஸோ ஃபஸ்ட்டு வந்து 5000 கிலோமீட்டர் வரையும் நீங்கள் வந்து 70 or 60 வந்து மேலே தாண்டக்கூடாது. அண்டு அப்புறமேல் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ரொம்ப வந்து ஹார்ஷாகவும் வண்டி ஓட்டக்கூடாது. அண்டு எக்ஸலேட்டரை வந்து ரொம்பவும் முறுக்கக்கூடாது. ஸோ அதை வந்து என்ஷூர் பண்ணிக்கணும். ஏன்னா அது வந்து புது இன்ஜின்றதுனால வந்து நீங்கள் வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்கு கொண்டு வரணும் இன்ஜினை ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் ரைடிங் திறமையை வந்து உங்கள் வண்டிக்கிட்ட காமிச்சிக்கலாம். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் சேஃபாக தான் ஓட்டி ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா பைக்கோட காஸ்ட் அரௌண்டு 1,60,000+ இல்லைங்களா. ஸோ அதை வந்து மனசில் வச்சு தான் நம்ம பண்ணணும். தென் இன்னொரு ஃப்யூச்சர் பார்த்திங்கன்னா, சைட் ஸ்டாண்டை எப்படி சொல்கிறது, சைட் ஸ்டாண்ட் வந்து நீங்கள் வந்து போட்டுட்டு இருந்தீங்கன்னா வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சென்சார் கொடுத்துருக்காங்க. ஐ ஹோப் யூ கேன் see this. ஸோ இதுதான் வந்து சைட் ஸ்டாண்ட் சென்சார். ஸோ இப்போ இந்த சைட் ஸ்டாண்ட் வந்து ஆனில் இருக்குன்னா உங்களால் வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா வண்டி ஆன் ஆகிட்டு இருக்கும்போது சைட் ஸ்டாண்ட் போட்டிங்கன்னா வண்டி வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ இது வந்து இந்த BS6ல் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்ல ஃப்யூச்சர் தான். ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட் ஸ்டாண்ட் எடுக்காமே வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ ஸ்ட்ரைட் ஸ்டாண்ட் இருக்கிறதுனால வந்து நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, சேஃபாக இருக்கலாம் இந்த இண்டிகேட்டர் இருக்கிறதுனால. அப்புறமேல் பார்த்திங்கன்னா நீங்கள் கேட்கலாம், ஓகே இப்போ வந்து நான் வண்டி
வீட்டுக்கு வரேன், வண்டியை வந்து நிறுத்திட்டு நான் வந்து கேட் ஓப்பன் பண்ணேன். ஸோ நான் ஒவ்வொரு டைமும் வந்து வண்டியை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பியும் வந்து ஸ்டாண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கேட்டை திறந்து உள்ளே போகணுமா? ஸோ நீங்கள் அப்படி பண்ண தேவையில்ல. வண்டியை வந்து நியூட்ரல் பண்ணிட்டீங்கன்னா, ஸ்ட்ரைட் ஸ்டாண்ட் போட்டிங்கன்னா வண்டி ஆஃப் ஆகாது. ஸோ அதுவும் இருக்குது. ஸோ நான் வந்து லூப்ரிகேன்ட் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? ஸோ இதுதான் இது. ஸோ நீங்கள் வண்டியை வந்து ஃபஸ்ட் சர்வீஸ் விடும்போது நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ அது அது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இது 150 ml. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 185 ருபீஸ். ஸோ நீங்கள் அதை கேட்டிங்கனாவே தருவாங்க. சில பேர் தரமாட்டாங்க, பட் நீங்கள் கேளுங்க, அவங்க கண்டிப்பாக தருவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து எவ்ரி 1000 கிலோமீட்டருக்கும் ஒன்ஸ் வந்து நீங்கள் வந்து செயினோட அந்த ஆயில் லெவல், ஸோ ஆயில் மீன்ஸ் இந்த லூப்ரிகேண்ட் லெவல் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். ஸோ ட்ரை ஆகாமல் பார்த்துக்கணும். ஸோ 1000 கிலோமீட்டர் ஒன்ஸ் வந்து செயினை க்ளீன் பண்ணி இந்த லூப்ரிகேண்ட்டை அடிச்சுக்கோங்க. ஸோ அடிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்ஜினுக்கும் நல்லாயிருக்கும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா செயின் ப்ராக்கெட்டை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப லோவாக இருக்கும். அவ்வளோதாங்க. ஸோ ஐ ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். ஸோ பை.